Welcome back, ladies and attraction. I am Roshan. In the video, the most important thing that every men want to fix in 20s, the most important thing that make us temper, and then நம்ம கூட இருக்கிற ஒரு விஷயம் நம்மளை பழி வாங்குறத கேள்விப்பட்டிருக்கீங்க. இவ்வளோ இதெல்லாம் இந்த வீடியோவில் போக கூட ஆக்சுவலி நீங்கள் தமிழ்நிலையில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. How to set hairstyle without any other hair blower, without any other hair wax, and without any other chemical product to set your hair instantly na just 22 minutes-ல உங்கள் ஹேரை எப்படி வால்யூம் டெப்டாக செட் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, கஷ்டம் புரியுது. ஆக்சுவலி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஒரு விஷயம் நம்மளை பழிவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கூட இருக்கிற விஷயம். அது என்னென்னா, நம்ம எங்கேயுமே வெளில போகிற ஆள் இருக்காது, யாரு கூடயே வெளில போகிற ஆள் இருக்காது. சும்மா உட்காந்துட்டு சும்மா ஏதோ ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்லையோ அமேசான் ப்ரைம்லையோ சும்மா ஏதோ ஒரு மூவி பார்த்துட்டு இருப்போம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் வந்து ப்ரொஃபஷ்னல் ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை வச்சு வால்யூம் டப் பண்ண மாதிரி அப்படியே நீயாடா இது அப்படின்ற மாதிரி அவ்வளோ வால்யூம்டாக நிற்கும். ஆனால் அது அப்படியே ஆப்போசிட் சைடில் எங்கேயாவது வெளில போகும்போதோ இல்லை வந்து யார் கூட ஒரு டேட் போகும்போதோ இல்லைன்னா நமக்கு எங்கேயாவது அவசரமாக வெளில போகணுன்ற மாதிரி இருக்கும் இல்லையா, இல்லை இந்த மாதிரி யூடியூபர்ஸாக இருந்தீங்கன்னா வீடியோ எடுக்கும்போது நம்ம ஹேர் ஒரு டென்ஷனுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை? கண்ணாடி சார் அது. நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு, புரியுது. அந்த இன்னொன்று வந்து ஹேரோட டென்ஷன் ஆகிடாதீங்க. அது ஹேரோட நீங்கள் டென்ஷன் ஆகிங்கன்னா அது உங்களுக்கு ஹேர் ஃபால் தான் அதிகமாக தரும். ஓகே, ஹேர் ஃபாலுக்கும் ஹேர் லாஸுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஐ ட்ரை டு போஸ்ட். நம்ம எங்கேயாவது வெளில போகும்போதோ இல்லை யார் கூடயோ போகும்போதோ நமக்கு 30 மினிட்ஸ்க்கு முன்னாடியே தெரிஞ்சு இல்லையா, ஓகே நம்ம 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் வெளில போகிறோன்றது. அப்போ வந்து அந்த 30 மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஜஸ்ட் இந்த மாதிரி உங்கள் ஹேண்ட் எப்படி வச்சுக்கிறீங்களோ இல்லை வந்து லாங் டீத் இருக்கிற கோம்பை வச்சுக்கிட்டு ஜஸ்ட் இப்படி வந்து ஹேரில் இப்படி இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி ரிமூவ் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு சிக்கும் இல்லாமல் எந்த ஒரு ஃபிஸ்ஸும் இல்லாமல் உங்கள் ஹேர் வந்து ஸ்மூத்னராக இந்த மாதிரி வந்துருச்சுன்னா யுவர் கோன் பி ஆசம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் பண்ணோன்னா நீங்கள் டேரெக்டாக நான் சொல்கிற செகண்ட் ஸ்டெப் போயிடுங்க. அதே உங்களுக்கு வந்து ஃபிஸ் ஆகுது, அதுவும் ஃபிஸ்லேயே எப்படின்னா இங்கே வந்து ஃபிஸ் ஆகுதுன்னா இது நீங்களும் அப்படியே செகண்ட் ஸ்டெப் போயிடுங்க. பட் வந்து உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து ஃபிஸ் ஆகுது, இந்த மாதிரி இடத்துல வந்து இப்படி லெவலப் பண்ணும் போது ஃபிஸ் ஆகுதுன்னா நீங்கள் டேரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டெப் என்னென்னா ஜஸ்ட் பிளென்ட்டியாக ஜென்டிலாக ஒரு 10 மினிட்ஸ் ஆர் 20 மினிட்ஸோ உங்கள் ஹேருக்காக தனியாக ஸ்பெண்ட் பண்ணி எந்த ஒரு டைம் ப்ரெஷரும் இல்லாமல் அழகாக ஜென்டிலாக எந்த ஒரு டென்ஷனும் உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணாத அளவுக்கு உங்கள் ஹேரை சின்னதாக ஒரு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இவ்வளோண்டு ஷாம்பு போட்டு சின்னதாக ஒரு ஹேர் வாஷ், ஒரு ஜென்டிலாக ஒரு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் திருப்பி சொல்கிறேன், எந்த ஒரு டென்ஷனும் உங்கள் ஹேரில் காட்டாதீங்க. ஏன்னா அது திருப்பி டபுள் மடங்காக நமக்கு வந்து ஹேர் லாஸாக தான் காட்டும். ஸோ நெவர் டூ தட். ஓகே, அண்ட் தென் செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஹேரை வெட் பண்ணுறது. நம்ம இதில் காமனாக நம்ம பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ஹேரை வெட் பண்ணாமல் எனக்கு ஹேர் வெட் பண்ணுறதுக்குலாம் டைம்னு சொல்லிவிட்டு ஜஸ்ட் மொபைல் எடுத்துகிட்டு ஃபேன் கடியிலையோ எங்கேயோ போய் உட்காந்துட்டு சும்மா அப்படியே ஜென்டிலாக நம்ம ஹேரை விட்டுருவோம். அந்த மாதிரி ஆக்சுவலி பண்ணாதீங்க. ஏன்னா அது எந்த அளவுக்கு டேண்ட்ரஃப் இம்ப்ரூவ் பண்ணோன்னா நம்மளோட ஹேர் லாஸே நம்ம ஜெனட்டிக்ஸ்லேயே இல்லாத போது நமக்கு ஹேர் லாஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு அதை ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணோம். ஸோ நெவர் டூ தட். சும்மா அட்லீஸ்ட் ஒரு ஹை வாட்டர் அப்சர்ப்ஷன் கிளாத் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு சும்மா பிளென்ட்டியாக இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணியாச்சும் எடுங்க. சும்மா விட்டுட்டு ஃபேன் கடியில் போய் உட்காந்துடாதீங்க. இட்ஸ் டெஃபினெட்லி கோனா கில் யுவர் ஹேர். ஸோ நெவர் டூ தட். நம்ம ஹேரை வெட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இங்கே தான் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் திங் இருக்குது. 100% உங்கள் ஹேரை திருப்பியும் பழைய ஸ்டேட்டு கொண்டு போயிடாதீங்க. அது எப்படின்னா ஃபுல்லாக வெட் பண்ணுறாதீங்க. ஜஸ்ட் 95% வரையும் பாதி தண்ணி இருக்கிற மாதிரி ஈரப்பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஈரப்பதத்தில் வந்து உங்கள் ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்படி ஈரப்பத ஸ்டேட்டை தாண்டிடுச்சுன்னா மறுபடியும் அது எப்படி ஆகிடுன்னா அந்த பழைய ஸ்டேட்டில் இருந்து இல்லையா கம்பியாக ஒரு மாதிரி தனித்தனியாக நிற்கும் இல்லையா, அதே மாதிரி போயிடும். ஸோ வந்து அந்த ஈரப்பத அளவுக்கு உங்கள் ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. 95%க்கு அப்புறம் வெட் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் 2 or 3 ட்ராப்ஸ் வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு ஹோம் ரெமிடிஸ் ஹேர் ஆயில் இருக்கும் இல்லையா, அந்த ஹோம் ரெமிடிஸ் ஹேர் ஆயில் வந்து ஜஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து மீடியம் ஷார்ட் ஹேராக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் 1 ட்ராப் போதும். அதே கொஞ்சம் மீடியமாக இருக்குது
லாங் ஹேரும் இல்லாமல் ஷார்ட் ஹேரும் இல்லாமல் மீடியம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் வெறும் 2 ட்ராப்ஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து லாங்காக இருக்குன்னா 3 ட்ராப்ஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அதிகமாக அப்ளை பண்ணாதீங்க. ஸோ மறுபடியும் அது பழம் மாதிரி தான் நம்மளை காட்டும். ஸோ அதிகமாக அப்ளை பண்ணாமல் எந்த அளவுக்கு மினிமமாக அப்ளை பண்ணி உங்கள் ஹேரை வந்து லைட்டாக ஆயில்டாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு செட் பண்ணிக்கோங்க. 95% ஹேரை வெட்டும் பண்ணியாச்சு, ஹேருக்கான ஆயிலும் அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ஹேரை வந்து எப்பயுமே நீங்கள் ஒரு டைரெக்ஷன் செய்வீங்களா, நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த டைரெக்ஷன் செய்வீங்க இல்லையா, நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஹேர் ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த டைரெக்ஷன் பார்த்தா அதோட ஆப்போசிட் டைரெக்ஷன் செய்வாங்க. ஆப்போசிட் டைரெக்ஷனாக இப்படி சீவிட்டு அது வந்து இந்த டைரெக்ஷன் எப்பயுமே இருக்கிற டைரெக்ஷன் இல்லாமல் அதோட ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு ஃபுல்லாக எந்த ஒரு பிசுறு இந்த மாதிரிலாம் எனக்கு வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அழகாக அந்த ஹேரை வந்து அதோட ஆப்போசிட் டைரெக்ஷனில் இது பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் தென் ஹேர் ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு மாற்றினதுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஹேட்டையோ இல்லை ஏதோ ஒரு ஹேர் கேப் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் உங்கள் ஹேரை வந்து ஒரு ப்ரெஷரைஸ்டாக கம்ப்ரஸ் பண்ணுறதுக்காக சும்மா ஏதோ ஒரு கிளாத்தை வச்சோ இல்லை இந்த மாதிரி ஏதோ ஹேட்டை வச்சோ ஒரு கவரப் பண்ணிக்கோங்க. கவரப் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் 10 மினிட்ஸ் ஏதாவது ஒரு ஒர்க் இருந்தாலோ அந்த ஹேட்டை போட்டுட்டு ஏதோ ஒரு ஒர்க் இருந்தாலோ அதை பண்ணிக்கிட்டே இருங்க. ஹேட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் வந்து கீழே வந்து கமெண்ட்டில் வந்துட்டு ஏடா முன்னாடியே ஹேர் நல்லா தான் இருந்தது, ஓன் பேச்சு கேட்டுட்டு இப்படி பண்ணிட்டேடா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாதீங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய மேஜிக் நம்ம ஹேரில் பண்ண போதும். எப்பவுமே நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லையா இந்த டைரெக்ஷன் சீவிப்பீங்கன்னு சொல்லிட்டு, இப்போ வந்து மறுபடியும் நீங்கள் எப்பயுமே செய்வீங்களா அந்த 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் எப்பயுமே ஒரு டைரெக்ஷன் செய்வீங்க இல்லையா, அந்த டைரெக்ஷன் வந்து உங்கள் ஹேரை செட் பண்ணி பாருங்கள். செம வால்யூம்டாக செம கிளாமராக இருக்கும். அண்ட் தென் ஒரு மேட்டட் ஃபினிஷ் மாதிரி இருக்கும். ஏன்னா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, ஜஸ்ட் வந்து ஒரு மேட்டட் ஃபினிஷ் மாதிரி செம வால்யூம்டாக இருக்கும். ஓகே, எந்த ஒரு வேக்ஸு எந்த ஒரு ஹேர் ப்ளோடர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இது எவ்வளவோ பரவாயில்ல. வெறும் ஒரு ஹேட்டை யூஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பண்ணுறது வந்து எவ்வளவோ பரவாயில்ல. அண்ட் தென் எப்பயும் போல் உங்கள் ஹேர் ஸ்டைல் பண்ணுங்களா ஒரு டைரெக்ஷனுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு கோம்போ என்ன உங்கள் ஹேண்டே போதும், இல்லை இந்த மாதிரி ஏதோ லாங் டீத் இருக்கிற கோம்போ ஏதோ யூஸ் பண்ணிக்குவாங்க. ஜஸ்ட் நீங்கள் எப்பயும் சீவிர டைரெக்ஷன் வந்து சீவ் பண்ணிங்கன்னா இட்ஸ் டெஃபினெட்லி கோன் பி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணதுக்கப்புறம் செட் ஆகிடுச்சுன்னா ஒர்க் ஆகிடுச்சுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு ப்ரோ இட்ஸ் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ஐ ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. ஐல் கேட்ச் ஆன் நெக்ஸ்ட் வீடியோ.